வணக்கம். இன்றைய கவிதையின் தலைப்பு மது. இக்கவிதை தலைப்பை எடுத்துக்கொண்டதன் நோக்கம், இந்த மது பழக்கத்துக்கு அடிமையாகும் மக்கள் தொகையின் 2009க்கு பிறகு அதிகரித்திருக்கின்றது. இந்த மது பழக்கத்தாலே நமது இளம் வாழ்க்கையை தொலைத்து கொள்கின்றார்கள். அதோடு அவரை சுற்றி இருக்கக்கூடிய சுற்றங்கள் அவர்களுடைய நிம்மதியை கெடுத்துக் கொள்கின்றார்கள். அவர்களுக்கு எந்த வகையில், இந்த மது பழக்கத்துக்கு அடிமையானவர்களுக்கு எந்த வகையில் என்னால் உதவி செய்ய முடியும், அவர்களை எப்படி இந்த இதில் இருந்து மோட்டிவேட் பண்ணி எல்லாட்டிக்கு அவர்களை எந்த வகையில் அதில் இருந்து மீட்டெடுத்து கொள்ள முடியும், மீட்டு ஒரு நல்ல ஒரு மனிதர்களாக இந்த சமூகத்துக்கு உருவாக்க முடியும் என்ற நோக்கத்துக்காக இந்த கவிதை தலைப்பை எடுத்திருக்கின்றேன். ஓகே, இப்போ கவிதைக்குள்ளே போவோம். அன்று இளந்தலைமுறை தலைத்திட ஊருக்கொரு கல்விக்கூடம் என்றார். இன்று வீதிக்கொரு மதுக்கடை. சாறை சாறையாய் மதுவுக்கு அடிமையாகும் கூட்டம். மதுவில் மூழ்கி மது இழந்து மனிதன் சிதைந்து உணர்ச்சி கொன்று உலா வரும் மனிதன். உறவுகள் கதற, சமூகம் உதற, கொடியவன் பிடியில் சிக்கி உடலை அழித்து பணத்தை தொலைத்து பாவியாய் அலையும் இந்த பால்பட்ட விஷத்தை படிப்படியாய் உயிர் கொள்ள விரும்பித்தானே குடிக்கின்றேன். யதார்த்தமாய் தொடங்கி பதார்த்தமாய் குடித்து போதை ஏற்றி உழைப்பை கெடுத்து குடியை குடித்து குடித்தனம் கெடுத்து கொஞ்சமேனும் சிந்தை கொள், மரணத்துக்கு மருந்தேதும் இல்லையடா. மானம் கெட்டு, மரியாதை கெட்டு, மூளை கெட்டு, ஈரலும் கெட்டு, உன் மருத்துவத்துக்கு பிச்சை கேட்டு எச்ச நிலையில் சிக்கி தவிக்கும் பெத்த மனசு. என் அக்கா புலம்புகின்றாள், என் தங்கையின் கதறுகின்றாள். பொறுப்பற்ற மனிதனுக்கு மனைவியாய் வந்த எனக்கு கருப்பையை ஏன் தந்தாய் கடவுளை என்று. சாதித்த இனமொன்று சாக்கடையில் மூழ்கி சாவதை காண முடியவில்லை. மகிழ்ச்சிக்கும் குடி, இகழ்ச்சிக்கும் குடி, பிறப்புக்கும் குடி, இறப்புக்கும் குடி, தோல்விக்கும் குடி, வெற்றிக்கும் குடி. குடியில் திகழும் குடிமகனே, குடியின் பயன்தான் என்ன? கொஞ்சம் சொல்கின்றேன் கேள். ஆசையாய் பெற்ற பிள்ளை அப்பாவை கண்டதும் அலறுதடா. மோசமான நீ என்று தாயின் பின்னால் ஒளியுதடா. மானம் கெட்டு உடலும் கெட்டு மதுவில் பித்தம் தலைக்கேறி மரணம் உனது சொத்தாகும். என் தலைமுறையே தலைத்து விடு, மறுவாழ்வு உனக்குண்டு. சிற்றின்பம் தேடாதே, பேரின்பம் அதை காண புதுப்பாதை தன்னை அமைத்து விடு. பாலைவன காட்டிலினும் பூ மலரும் பாதை நீ மாற்றிக்கொண்டால் மனிதா, மறந்து கூட மறுபடியும் மதுவை தொடாதே. தனி மனித ஒழுக்கத்தில் இருந்தே தொடங்குவோம் மாற்றத்தை. நன்றி. நான் உங்கள் மணலாறு சிவா.